சினிமாவில் நடிக்கிறது எல்லாரும் பண்ணுற விஷயம். ஆனால் தான் நடிக்கிற ஒவ்வொரு படத்துலையும் தன் தாய்மொழியை உயர்த்தி பிடிக்கிறது ஒரு சிலரால் தான் முடியும். தமிழ் இந்த 3 எழுத்து மேலே கேப்டன் விஜயகாந்த் வச்சிருந்த காதல் வெறும் நடிப்பு இல்லை, அது அவரோட ரத்தத்தில் கலர்ந்த ஒரு உணர்வு. வெல்கம் டு த சேனல் ஜெசிஸ் டெய்லி டிரைவ். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்னைக்கு இருந்த பல ஹீரோக்கள் ஆங்கில பெயர்களை தேடி ஓடினப்போ கேப்டன் மட்டும்தான் தன் படங்களுக்கு தூய தமிழ் பெயர்களையே சூட்டுறதுல பிடிவாதமாக இருந்தார். சட்டம் ஒரு இருட்டரை, சாட்சி, நீதிக்கு தண்டனை, ஊமை விலைகள், புலன் விசாரணை, சத்ரியன், கேப்டன் பிரபாகரன், சேதுபதி IPS, வானத்தை போல, ரமணா, இப்படி அவர் நடித்த நூற்றுக்கணக்கான படங்களோட பெயர்களை கேட்டாலே தமிழோட கம்பீரம் தெரியும். பெயர் தான் நம்ம அடையாளம்னு உலகுக்கு நிரூபித்தார் நம்ம கேப்டன். அவர் படப்பிடிப்புக்காக அமெரிக்கா போனாலும் சரி, லண்டன் போனாலும் சரி, அங்கேயும் தமிழோட பெருமையை பேச தவறுனது இல்லை. வேற்று மொழிக்காரங்க முன்னாடியும் தன் தாய்மொழியை விட்டு கொடுக்காம பேசுகிற அந்த துணிச்சல் அவருக்கு மட்டுமே உண்டு. நான் தமிழன்னு சொல்றதுல அவருக்கு ஒரு தனி கர்வம் எப்பவுமே இருக்கும். கேப்டன் படம்னாலே அங்கே ஒரு தேசபக்தி இருக்கும். நாட்டை அரிக்கிற ஊழலாக இருந்தாலும் சரி, எல்லை தீவிரவாதமாக இருந்தாலும் சரி, அதை தன் ஆக்ஷன் மூலமா துவம்சம் செய்வார். அவர் பேசுகிற அந்த வசனங்கள் வெறும் டயலாக் இல்லை, இது இளைஞர்களோட மனசில் தூங்கிக்கிட்டு இருந்த தேசப்பற்றை தட்டி எழுப்பின மந்திரங்கள். நாடுதான் முக்கியம்னு ஒரு தலைமுறையே யோசிக்க வச்சவர் நம்ம கேப்டன். தாய்மொழியையும் தேசத்தையும் ஒருத்தன் உயிரா நேசிச்சா இந்த உலகம் அவனை காலத்துக்கும் கொண்டாடும். அதுக்கு விஜயகாந்த் ஒரு ஆகச்சிறந்த உதாரணம். அவர் மறைந்திருக்கலாம், ஆனால் அவர் வச்ச தமிழ் பெயர்களும் அவர் விதைச்ச தேசப்பற்றும் இங்கே இருக்கிற ஒவ்வொரு இளைஞன் மனசுலையும் கேப்டனாக வாழ்ந்துக்கிட்டே இருக்கும். தமிழ் மேலேயும் கேப்டன் மேலேயும் உங்களுக்கு அன்பு இருக்குன்னு நம்புகிறேன். வாழ்க தமிழ், வளர்க பாரதம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெசி. நன்றி, வணக்கம்.